அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு அவர் கிச்சன். பிள்ளைங்களாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுமா நீங்கள் கேட்குற துவாலாம் அல்லாஹ் எல்லாத்தையும் ஹபுலாக்கட்டும். நீங்கள் கேட்குற துவாலாம் சந்தோஷமாக அல்லா துவா பறக்கத்தை எல்லாத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தரட்டும். அல்லாட்ட நானும் துவா செய்கிறேன்டா செல்லங்களா. நீங்கள் நல்லா இருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன சமையல் பார்ப்போமா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுமா இன்றைக்கி தாழ்ச்சோறு வச்சாச்சு. இன்றைக்கி என் பிள்ளை தாழ்ச்சோறு கேட்டான். அதாவது என்ன சோறு? நெய் சோறு ஆக்கிட்டேன். நல்லா இருக்கா? எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கா? அது அப்புறம் மதியானம் நேற்று ஆக்கின சோறு கொஞ்சம் இருந்துச்சு, அது எனக்கு அவிச்சி வச்சுட்டோமா. இந்த பாருங்க, வெள்ளை சோறு. நான் தாழ்ச்சோறு திங்க மாட்டேன், ஏன்னா தாழ்ச்சோறு பிரியாணி நான் சாப்பிட்றது கிடையாது. அதோட இந்த மட்டன் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், அதை தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், மட்டன் பாருங்க, உருளைக்கிழங்கு போட்டு எல்லாம் வச்சுருக்கேன். ஓகேவா? எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அதோட சேர்ந்து இந்த சிக்கன் எப்படி இருக்குது? சிக்கன் சூப்பராக இருக்கா? அதான் இந்த சமையல். வாங்க சாப்பிட. வெல்கம்.